அந்த உரம் தயாரிச்சிட்டு இருக்கும்போது இந்த ரோட்டு வழியாக தான் போவோம். எல்லாமே ரோட்டில் தான் கொண்டு போவாங்க, லாரியில் தான் கொண்டு போவாங்க. அது கீழே கொட்டிச்சுன்னா நிறைய கொட்டிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு வத்தி குச்சி கொளுத்தி போட்டாலும் அது எரிய ஆரம்பிச்சிடும். அது நடக்க முடியாது, மூஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும், கண் எரிய ஆரம்பிச்சிடும், ரொம்ப முடியாது. எல்லாமே கத்திட்டு கிடப்பாங்க, ஓடி கம்பெனியில் கத்துவாங்க. கத்துனாக்கா அவங்க என்ன செஞ்சாங்க, உடனே லாரியில் தண்ணி எடுத்து கொண்டு வந்து ஊற்றி விட்ருவாங்க. தண்ணி ஊற்றி விட்ருவாங்க. தண்ணி ஊற்றி விட்டுட்டு கிளீனாக ஆளை வச்சு எல்லாம் பெருக்கி அள்ளிட்டு தண்ணி ஊற்றி விட்ருவாங்க. இதே தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை பற்றி எங்களுக்கு தெரியல. இப்போ திருப்பியும் கொஞ்ச நாள் முன்னே தான் என்ன செஞ்சாங்க, அம்மோனியா கொண்டு வந்து எனக்கு கப்பல் வழியாக கொண்டு போய் விடுறதுக்கு இந்த மாதிரி ஆபத்தான இதுன்னு சொல்லிட்டு சொல்லலை. சும்மா எங்களுக்கு தயாரிக்க தேவை, ரோட்டு வழியாக எடுத்துகிட்டு வர முடியல, நாங்கள் வந்து கப்பல் வழியாக பைப்பில் தண்ணியில் பைப்பு விட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் மக்களுக்கு விவரம் புரியாத விட்டுட்டாங்க. இது நம்மளுக்கு உயிருக்கு ஆபத்தானது அவங்களுக்கு தெரியல.